வெல்கம் டு இனியாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக் ரெசிபி பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக் ரெசிபியில் மாங்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சைடிஷாக பொட்டேட்டோ ஃப்ரை செய்ய போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்யணும்னு போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்மளுடைய சாம்பார் பொடியை வச்சு நல்ல காரசாரமான பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாங்காய் சாதம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை செய்யலாம். மாங்காய் சாதம் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் மாங்காய், அதை தோல் எடுத்துட்டு கிரேட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் வேர்க்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துட்டு கிரேட் பண்ணியிருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் அதிகமாக போடாதீங்க, ஒரு ஃப்ளேவருக்காக தான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். தாளிக்க 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வரமிளகா, ஒரு பிஞ்ச் பெருங்காயம். நான் 2 பேருக்கு வர மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். சாதத்தை ஆல்ரெடி வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாங்காய் சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸி தான், சீக்கிரம் செஞ்சிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு சைடிஷாக பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம மாங்காய் சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். மாங்காய் சாதம் நல்லெண்ணெய் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். வெரைட்டி ரைஸ்லாம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் அதுவும் சீக்கிரமே காஞ்சிரும். எடுத்து வச்ச கடுகு, உளுந்து, வரமிளகா, பெருங்காயம், வரமிளகா இதெல்லாம் தாளிக்க போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ஹையில் வச்சிடாதீங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ மாங்காயை போட்டு இதையும் வதக்கிக்கலாம். மாங்காயில் உள்ள தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகணும், அப்போ தான் சாதம் நல்லா உதிரியாக இருக்கும். நீங்கள் உடனே போட்டிங்கன்னா சாதம் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிக்கலாம். மாங்காய் பச்சை வடை போயிடுச்சு. 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம வடித்து வச்ச சாதத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஃப்ளேவருக்காக இதையும் போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கலாம். நம்மளோட மாங்காய் சாதம் ரெடி. மாங்காய் சாதம் ரெடி பண்ணிட்டோம். அடுத்து பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி பண்ணிக்கலாம். பொட்டேட்டோ ஃப்ரை செய்ய என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்க தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். இது சாம்பார் பொடி 1.5 ஸ்பூன், தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், பெருங்காயம் ஒரு பிஞ்ச். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்யலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணுறேன். நான் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்க எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி ஆட் பண்ணலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதக்கிட்டேன். இப்போ மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம், சாம்பார் பொடி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம்.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தெளிக்கிறேன். மசாலா எல்லாம் பைண்டிங் ஆகும், அதுக்காக தான். ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பொட்டேட்டோ ஃப்ரைலாம் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், உடையுது. இந்த பக்கத்தில் இறக்கிக்கலாம். அடியில் இதெல்லாம் கொஞ்சம் முறுகி இருக்கு இல்லையா, அதில் ஒயிட் ரைஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்படியே விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆறுனா எடுத்திங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மாங்காய் சாதமும் சைடிஷு பொட்டேட்டோ ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பொட்டேட்டோ ஃப்ரை நல்ல காரசாரமாக இருக்கும். மாங்காய் சாதம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. மாங்காய் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை மாங்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். அதுக்கு சைடிஷாக பொட்டேட்டோ ஃப்ரை செய்யுங்க. 2 காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.